3D printing process ஆனது பேசிக்கா ஒரு டிசைன்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த டிசைனை நம்ம 3D ஆப்ஜெக்டா கன்வெர்ட் பண்ண லேயர் மேல லேயரா ஆட் பண்ணி கிரியேட் பண்ணுவோம் அப்படின்றத நம்ம லாஸ்ட் வீடியோலயே பார்த்தோம். இப்போ நான் ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருந்தேன் இந்த FDM ஃபியூஸ்ட் டெபாசிஷன் மாடலிங்னா என்னன்றது கன்ஃபியூஷன்லயே இருந்திருப்பீங்க இல்லையா? அதை பத்தி இன்னும் டீடைல்டா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த கேண்டில், இந்த க்ளூ கன் அண்ட் இந்த FDM 3D பிரிண்டர் மூணுமே ஒரே பேசிக் பிரின்சிபல் பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பா நம்ப முடியாது தான். இப்போ நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காட்டினா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இந்த கேண்டில் லைட் பண்ணிட்டு இதை யூஸ் பண்ணி ஒரு 3D ஆப்ஜெக்டை எப்படி கிரியேட் பண்றது அப்படின்றத காட்ட போறேன். அந்த 3D ஆப்ஜெக்ட் எப்படி கிரியேட் பண்றோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் ஒர்க் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒரு 3D ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்றதுக்கு முன்ன இதை வச்சு நான் ஒரு 2D ஷேப் கிரியேட் பண்ண போறேன். ஸ்கொயர் கிரியேட் பண்ணலாமா? ஓகே, அதுக்கு நான் இந்த கேண்டில் எடுத்துக்கிட்டு இது மெல்ட் ஆக இங்க ஒரு ஷேப் ஃபார்ம் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறேன். இப்போ நான் இந்த கேண்டிலை X and Y ஆக்சிஸ்ல மூவ் பண்ணி 2D ஆப்ஜெக்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஃபிலமெண்ட்டை நான் X and Y டைரக்ஷன்ல மூவ் பண்ணி ஒரு 2D ஆப்ஜெக்ட் அதாவது ஸ்கொயரை கிரியேட் பண்ணிட்டேன் இல்லையா? இப்போ இந்த ஸ்கொயர் மேலே நான் ஸ்கொயரா ஆட் பண்ணிட்டு வந்தேன்னா அது 3D ஆப்ஜெக்ட் அதாவது ஒரு கியூபா மாறிடும். இப்போ இந்த கேண்டில் யூஸ் பண்ணி நான் 2D and 3D ஆப்ஜெக்ட்ஸ் கிரியேட் பண்ணேன் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த FDM 3D பிரிண்டரும் ஒர்க் ஆகுது. இப்போ இந்த கேண்டில் யூஸ் பண்ணி நான் பண்ணேன் இல்லையா? அதே மாதிரி இங்க ஃபிலமெண்ட் இருக்கும். இந்த கேண்டலை நான் லைட் பண்ணி ஹீட் பண்ணி மெல்ட் ஆக வச்சேன். அண்ட் இங்கே வந்து இந்த நாசில் வந்து இந்த ஃபிலமெண்ட்டை ஹீட் பண்ணி மெல்ட் ஆக வைக்கும். அண்ட் இந்த கேண்டலை நான் இங்கே X and Y ஆக்சிஸில் மூவ் பண்ணி அந்த 2D ஆப்ஜெக்டை கிரியேட் பண்ணேன். இங்கே இந்த நாசில் X ஆக்சிஸில் மூவ் ஆகும், இந்த பெட் வந்து Y ஆக்சிஸில் மூவ் ஆகும், அண்ட் இந்த ஃப்ரேம் வந்து Z ஆக்சிஸில் மூவ் ஆகி ஒரு 3D ஆப்ஜெக்டை பிரிண்ட் பண்ணுது. இப்போ நம்ம கேண்டில் வச்சு ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணி பார்த்தோம். இப்போ அந்த கேண்டில் வச்சு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுறதுக்கும் இந்த FDM 3D பிரிண்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத பார்க்கலாமா? இந்த கேண்டில் யூஸ் பண்ணி நான் ஒரு ஆப்ஜெக்டை கிரியேட் பண்ணும்போது என்னோட கையை நான் X and Y ஆக்சிஸில் மூவ் பண்ணி கிரியேட் பண்ணேன். இதுவே நம்ம FDM 3D பிரிண்டரில் ஒரு 3D ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணனா ஃபர்ஸ்ட் அந்த 3D ஆப்ஜெக்டை டிசைன் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த டிசைனை இந்த பிரிண்டரில் ஃபீட் பண்ணிட்டா அந்த பிரிண்டரே அந்த 3D ஆப்ஜெக்டை ஆட்டோமேட்டிக்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் FDM 3D பிரிண்டர்னா என்னன்னு என்கிட்ட கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.